அன்பான கருப்பு வெள்ளை திரைக்களம் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். உலக நாகரிக பண்பாட்டு கலாச்சாரத்தில் தலை சிறந்து விளங்கும் நாம் நம்முடைய இல்லம் மற்றும் கோயில்களின் வாசல்களில் அழகழகான கோலங்கள் வரைவது தொன்று தொட்ட பழங்கால பழக்க வழக்கமாகும். இப்போதெல்லாம் பல வண்ண வண்ண ரசாயன பொடிகளே கோலங்களை ஆக்கிரமித்து கொண்டு நம் இயற்கையை சிதைக்கின்றன. எனவே பல வண்ண ரசாயன பொடிகளை தவிர்ப்போம். அரிசி தினைமாவு பொடிகளை கொண்டே பலவிதமான கோலங்கள் அழகழகாய் வரைந்திடுவோம். உயிரினங்களும் வாழ வழி அமைப்போம். இப்படிக்கு உங்கள் ஆதிராசன், கருப்பு வெள்ளை திரைக்களம். லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப், ஷேர் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் யுவர் கிரேட் சப்போர்ட்ஸ். நன்றி, வணக்கம்.